என்னடா இது படித்து முடிச்சு வீடியோ பார்த்தாலுமே வீடியோலேயும் படிக்கிற மாதிரி காட்டுறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? செமஸ்டர் எக்ஸாம் எழுதணுங்க. 2 வருஷத்துக்கான செமஸ்டரையும் ஒரே டைமில் எழுதணும். அதான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்கள பார்த்தா நிறைய தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட் போய் நிறையா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை வச்சு நான் இந்த வீக் ஃபுல்லாக கேரட் வச்சே தான் ரெசிபி பண்ணி அவங்களுக்கு தந்தாகணும். சரி வாங்க நம்மளோட ஃப்ரிட்ஜ் டூர் பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளானது தான். நிறையா சாஸ் ஐட்டம்ஸ் அதுன்னு ஃப்ரிட்ஜில் வந்து அடுக்கி வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆசை தான், இருந்தாலும் அது எதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்றதால நார்மலாக வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் தேங்காய், இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம்னு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்துக்குமே தனித்தனி பாக்ஸு. அது மட்டும் இல்லை, பச்சை மிளகாவுக்கும் தனி பாக்ஸு. பச்சை மிளகாவோட காம்பை எடுத்துகிட்டு போட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வரும், அழுகிடாது சீக்கிரமாக. காம்புலேருந்து தான் அது அழுக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி போட்டு நீங்களும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.